வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ பவபாரதி. ரயில் தண்டவாளத்தை உங்கள் கனவில் கண்டால் நீங்கள் சரியான பாதையில் செல்லவிருப்பதை குறிக்கின்றது. ரயிலில் நீங்கள் ஏறுவது போன்று கனவு கண்டால் நீங்கள் விரும்பிய வேலை மிக விரைவில் உங்களுக்கு கிடைக்கப் போவதை குறிக்கின்றது. ரயில் போவது போன்ற கனவு வந்தால் உங்கள் வாழ்வில் முக்கியமான ஒன்றை இழக்கப் போவதை குறிக்கின்றது. ரயில் வருவது போன்று கனவு கண்டால் உங்கள் வாழ்வில் இனிமையான செய்தி மற்றவர்கள் மூலம் வரப்போகின்றது. வரும் காலகட்டம் நீங்கள் முன்பு இருந்ததை விட சந்தோஷமான நாட்களாக அமையும்.